என்ன சார் மழையில் ஒதுங்கி நிற்கிறீங்களா? ஓவர் ரெயின் என்ன பண்ணுறது? ஒரு ஷூட்டுக்கு வந்து இப்படி மாட்டிக்கிட்டோம். இதுதான் ஊரில் பெரிய கேண்டிட் வீடியோகிராஃபர். ஏன் உங்களோட கேண்டிட் வீடியோகிராஃபர் சிரிப்பு வருதா? சிறுச்சிருந்தலைவர இங்கே பார்த்தீங்களா? ஓவர் ரெயின் என்ன பண்ணுறது? இவர் சப்ஜெக்ட் கேரக்டராகவே மாறிட்டார். ஒன்றும் செய்யலாது. வணக்கம். அழகான ஒரு ஷூட்டிங் வந்துட்டு நாங்கள் இப்போ மழை பெஞ்சு வந்து அழகாக இருக்கு. மழையில் நிற்போம். மழையில் நின்னா தான் மழை தெரியும். மழை பெய்கிறதா? மழை காடு, அழகான காடு. ஆனால் புகை தெரியும் பார்த்தீங்களா? நாங்கள் செய்திருக்க சமையல் பண்ணுற பாடம் பாருங்கள். அதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு டப்பை தூக்கி கமத்தி வச்சுருக்கேன். ரெயின் சூப்பராக தம்பி வந்து வீடியோ எடுக்காரு. ஓரேஷ்